என்னது இப்படிலாம் ஃப்ரிட்ஜ் இருக்கா அப்படின்னு நான் பார்த்து ஷாக் ஆனதாங்க இன்னைக்கு உங்களுக்கு காமிக்க போறேன். யூடியூப் பார்த்துக்கலாம், கேமரா இருக்கு, எல்லாமே இருக்குங்க சென்சாரோட. ஏன் இப்படி சிரிக்கிறேன்னு நினைக்காதீங்க. அந்த ஃப்ரிட்ஜோட ஆடியோ ஷோரூம் ஃபுல்லா கனெக்டடா இருந்து சௌந்தர்யா என்னோட வீடியோ வச்சு ஃபன் பண்ணிட்டு இருந்தா. ரெண்டு முகமும் ஒரே மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு கம்பேரிஷன் பார்த்துட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ஃப்ரிட்ஜ் ஓப்பன் ஆயிருச்சு. என்னன்னு பார்த்தா சென்சார் இருக்குங்க. பயந்துட்டேன், நான் தான் ஏதோ பண்ணிட்டேன். இதான் சான்ஸ்னு என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்ஸ்ல எழுதி சேவ் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தோம், அதுவும் 3 lakhs. நீங்க ஆல்ரெடி பாத்துருக்கீங்களான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் சௌந்தர்யா கிட்ட இது வாங்கிக்கிறியா அது வாங்கிக்கிறியா, நான் வாங்கி தரேன், எதுவே நான் வாங்கிக்கன்னு சொல்லிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது மட்டும் எல்லா மம்மிஸும் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, டெய்லி ஜூஸ் போட்டு தரேன், டெய்லி ஃப்ரூட்ஸ் வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு. ஆனா ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது அந்த ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்கும் அதே மாதிரி தாங்க எப்பவுமே இருக்கும். ஐஸ்கிரீம் பாக்ஸ்ல கொரியாண்டர் வைக்கிறது, சாக்லேட் பாக்ஸ்ல பச்சை மிளகா வைக்கிறது, உங்க வீட்ல எப்படியான்னு கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்டா சேர்ல ஒரு மசாஜர் வச்சிருந்தாங்க, உட்கார்ந்த உடனே செம்ம ரிலாக்ஸிங்கா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்களும் அங்க கிளம்பிட்டோம். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.